சின்ன குருவி ஒன்று மரத்தின் கிளையில் இருந்த கூட்டிலிருந்து தலையை வெளியே நீட்டியது. அதன் அம்மா குருவி, இன்னும் கொஞ்சம் பொறு என்று சொன்னது. ஆனால் சின்ன குருவிக்கு பொறுமை இல்லை. அது பறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது. கிளையை விட்டு படபட என்று இறங்க முயற்சி செய்தது. ஆனால் பறக்க முடியவில்லை. இன்னும் பறக்க கற்றுக்கொள்ளவில்லை என்பதை உணர்ந்தது. கொஞ்சம் கவலைப்பட்டாலும் அம்மா குருவி தன்னை கவனித்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கையுடன் கூட்டிற்குள் சென்றது.